ஹலோ யூவர்ஸ், லாஸ்ட் வீடியோவில் ஃபேமிலி கிரியேஷனோட பேசிக்ஸ் எல்லாமே பார்த்தோம் அண்ட் எக்ஸ்ட்ரூஷன் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் ஃபர்தராக உள்ள டூல்ஸ் எல்லாமே ஆப்ஷன் பார்க்கலாம். சரிங்களா, இந்த வீடியோவில் ஸ்டார்ட் பண்ணலாம். ரிவால்வ் ஸோ அதோட கிட்ட நீங்கள் மவுஸ் கொண்டு போனீங்கன்னா ரிவால்வ் ஆப்ஷன் எப்படி ஒர்க் ஆகுங்கிறது ஒரு 3D வியூ உங்களுக்கு தெரியும். சரிங்களா, ஸோ அதிலே பார்க்க முடியுது. ஸோ ஆக்சஸ் லைன் ஒன்று வரைஞ்சால் போதும். அதுக்கப்புறம் ஒரு பாத் டைரக்ஷன் கொடுத்துட்டோம்னா ஸோ அந்த ஆப்ஷன் நமக்கு ரிவால்வ் பண்ணி கொடுத்துரும். சரிங்களா, அதை எப்படி ஸ்கெட்ச் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஸோ டூல்ஸ் எடுத்துகிறேன். டூல் எடுத்த உடனே மோடிஃபை கிரியேஷனில் வந்துடும். ஸோ எலிவேஷனில் நம்ம ஃப்ரண்ட் வியூவில் பார்க்கலாம். ஸோ ஃப்ரண்ட் வியூவில் ட்ரா பண்ணுறேன் உங்களுக்காக. ஸோ லைன் கொடுத்துறேன், பவுண்ட்ரி லைன் கொடுத்துறேன். ஸோ பவுண்ட்ரி லைனில் ஸோ லைன் பார்த்தீங்கன்னா பவுண்ட்ரி பக்கத்தில் அந்த ஆப்ஷன் எடுத்து கொடுத்துட்றேன். ஸோ ஃப்ரண்ட் லெஃப்ட் வியூவில் பார்த்தாலுமே ஸோ எப்படி பண்ணி திருப்பி சொல்கிறேன். க்ரியேட்டில் ரிவால்வில் பவுண்டரி லைன் மேலே லைன் ஆப்ஷன் இருக்கும். அந்த லைன் ஆப்ஷன் கொடுத்துட்றேன். இப்போது எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு டூல் இப்போ அந்த வியூ அந்த 3D வியூவில் கம்ஸில் ஸோ அதே மாதிரி ஒரு டூல் கூட நம்ம க்ரியேட் பண்ணலாம். ஸோ ஆஃப் பவுண்டரி லைன் கொடுத்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு ஆக்சிஸ் லைனு. ஸோ ஆக்சிஸ் லைன் கொடுத்ததில் ஒய் ஆக்சிஸ் கொடுத்துக்கிறேன். ஸோ இந்த ஆக்சிஸ் லைன் கொடுத்தோம்னா இந்த ஆக்சிஸ் லைனை பேஸ் லைனை எடுத்துக்கிட்டு தான் அது ரொட்டேட் ஆகும். சரிங்களா, இப்போ 3Dயில் பார்க்குறப்ப நமக்கு ரிவால்வ் ஆப்ஷனில் ரிவால்வ் ஆகி நமக்கு ஒரு ஆப்ஜெக்ட் தெரியுது. சரிங்களா, ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் ஆங்கிள் அதே மாதிரி எண்ட் ஆங்கிள் இருக்கும். ஸோ 0 to 360 இருக்குது. நமக்கு 180 மட்டும் இருந்தால் போதுன்னா நம்ம அதில் ஆஃப் மட்டும் தெரியும். சரிங்களா, இது எவ்வளோ டிகிரி நமக்கு வேணுமோ அத்தனை டிகிரி ஆங்கிள் நம்ம கொடுத்துடலாம். ஸோ ஸ்டார்ட் ஆங்கிள் இருக்கும் அண்ட் எண்ட் ஆங்கிள் இருக்கும். அது ரெண்டுலேயுமே நீங்கள் உங்களுக்கு தேவையான ஆங்கிள் வச்சு செப்பரேட்டாக கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ எடிட் பண்ணால் நம்ம எடிட் பண்ணிக்கலாம். ஸோ லெஃப்ட்டு ரைட்டில் இப்போ வேறு ஏதாவது ஆப்ஷன் எடுக்குன்னா கூட இப்போ ஆஃப்செட் வெளியே எதாவது வேணும் ஒரு 10 கொடுத்து உள்ள இன்னரில் ஆஃப்செட் பண்ணுறேன் அப்படின்னா கூட அந்த டூல்ஸ் நம்ம ஆஃப்செட் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். ஆனால் ஆக்சிஸ் அதாவது எந்த ஆக்சிஸில் ரொட்டேஷன் ஆகும்னு பார்த்துருக்கீங்களோ அந்த ஆக்சிஸில் மட்டும் இப்போ ட்ரிம் பண்ணிக்கிறேன் ரெண்டையும். ஸோ க்ளோஸாக இருந்தால் மட்டும்தான் ரிவால்வ் ஆகும். சரிங்களா, அது க்ளோஸாக இருக்காங்க நீங்கள் திருப்பி செக் பண்ணிக்கணும். ஆக்சிஸ் லைன் ஓகே. ஸோ 3Dயில் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம கட்டாயம் இருக்கே தெரியுது உங்களுக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி ஆப்செட் பண்ணி உள்ள எம்டி ஸ்பேஸ் கொடுத்து நம்ம ஒரு ஆப்ஜெக்ட் நம்மளால் கிரியேட் பண்ண முடியும். ஸோ 360 வேணாலும் 360 நம்ம எண்டில் கிரியேட் பண்ணிக்க முடியும். ஓகே, ஸோ இதோட ஆப்ஜெக்டோட டாப் வியூ வேணும்னா ஸோ ரெஃபரன்ஸ் மேலே இதுதான் டாப் வியூ அண்ட் ஃப்ரண்ட் வியூ தான் இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் லைன் தான். ஸோ ரெஃபரன்ஸ் லைனு எந்த எக்ஸாக்சிஸ் கிரியேட் பண்ணுறீங்கன்னா அதை ஒய் ஆக்சிஸில் நீங்கள் கிரியேட் பண்ணிக்கிறத பொறுத்து அது ரிவால்வ் ஆகும். சரிங்களா, ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்வீப் பார்க்கலாம். ஸோ ஸ்வீப் டூல் கிட்ட மவுஸ் கொண்டு போகிறேன். ஸோ அவங்க கொண்டு ஒரு பாத் வரும் அண்ட் ஒரு ப்ரொஃபைல் வரும். சரிங்களா, நீங்கள் ஏதோ பாத் கிரியேட் பண்ணி அதில் ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணிக்கலாம். அப்படி ஸ்கெட்ச் பண்ணலாம். ஸோ ஸ்வீப் எடுத்துக்கிறேன். ஸ்கெட்ச் பாத்துன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், பிக்கப் பாத்துன்னு இருக்கும். ஸ்கெட்ச் பாத் எடுத்துக்கிறேன். ஏதாவது ஒரு டூல்ஸ் இப்போ நான் லைன் ரெக்டாங்கிள் இடம் எதுனாலும் எடுத்துக்கலாம். நான் ஒரு லைன் எடுத்து உங்களுக்கு ஒரு பாத்து வரைஞ்சி காட்டுறேன். ஸோ இந்த லைனோட பெர்பெண்டிகுலரில் ஒரு லைன் இருக்குது. ஸோ அதுதான் நமக்கு ரெஃபரன்ஸ் லைன். அதுதான் 3Dயில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியுது நம்ம வரைஞ்ச லைன் அது. ஸோ அந்த க்ரீன் கலரில் இருக்கதா பெர்பெண்டிகுலர் லைன். சரிங்களா, ஸோ அந்த பிளெயினில் ஒரு ப்ரொஃபைல் வரையணும். நான் ஓகே கொடுத்துறேன், எடிட் ப்ரொஃபைல் கொடுத்துறேன். ஸோ எடிட் ப்ரொஃபைலை ரைட் வியூவில் செலக்ட் பண்ணிக்கிறேன். சரிங்களா, ஸோ ரைட் வியூவில் ஒரு ப்ரொஃபைல் வரைகிறேன். மிரர் கொடுத்துக்கிறேன். இண்டையும் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த பிளேனில் நம்ம ப்ரொஃபைல் வரைஞ்சிட்டு இப்போ 3D வியூவில் பார்க்குறப்ப ஓகே கொடுத்துரு. 3D வியூவில் பார்க்குறப்ப ஸோ நம்ம வரைஞ்ச லைனுக்கு மேலே ஒரு ப்ரொஃபைல் வந்திருக்கு. சரிங்களா, ஸோ ஹரிசாண்டல் பாத்தில் ஒரு ப்ரொஃபைல் கிரியேட் ஆகிருக்கு. சரிங்களா, ஸோ அந்த பாத்தில் எனக்கு இந்த ப்ரொஃபைல் வரணும். அதுக்காக அந்த ப்ரொஃபைலுக்கு மேலே இந்த பாத் ஏரேஷன்ஸ் வந்து நம்ம வேறு லைனில் கொடுத்தோம். பார்த்தீங்களா, நம்ம ஒரு ப்ரொஃபைல் வரைஞ்சோம். அது எப்படி கிரியேட் ஆகுதுன்னு உங்களால் பார்க்க முடியுது. ஸோ உங்களுக்கு சொல்கிறேன், கிரியேட் ஸ்வீப் ஸ்வெட்ச். இப்போ ஒரு சர்க்கிள் வரையணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சர்க்கிளில் சேம்
பர்பண்டிகுலரில் ஒரு பிளேன் இருக்குது. அது ஓகே கொடுத்துட்டு எடிட் ப்ரொஃபைல், அது எலிவேஷன் லெஃப்ட் ரைட்டு ஏதாவது நம்ம எந்த வியூவில் தான் கொடுத்துக்கலாம். ரைட் வியூவில் கொடுத்துக்கிறேன். ஸோ இந்த லைனில் நான் ஒரு ஆப்ஜெக்ட் வரேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ப்ரொஃபைல் வரைஞ்சிட்டு அதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஓகே கொடுத்து 3D வியூவில் பார்த்தோம்னா எனக்கு சர்க்குலரில் ஸோ சேம் ப்ரொஃபைல் நமக்கு வந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு கேனோட டாப்ஸ் அந்த மாதிரி இருக்கா. ஸோ இந்த மாதிரி நம்மளால் ஸ்வீப் ஆப்ஷன் யூஸ் பண்ணி ஒரு ஆப்ஜெக்ட் வந்து நம்மளால் க்ரியேட் பண்ணிக்க முடியும். ஓகே, சேம் அதே தான். ஸோ ஸ்வீப்லேயே க்ரியேட் பண்ணுறேன். உங்களுக்கு ஸ்கெட்ச் பாத்தில் ஒரு பாத்தே நம்மளால் க்ரியேட் பண்ணேன். ஸோ இதில் பிக்கப் பாத் இருந்துச்சுன்னா ஸோ அதில் ஒரு பாத் க்ரியேட் பண்ணேன். இந்த பாத்தை நமக்கு ஒரு ஷேப் வேணும் அப்படின்னா கூட அந்த க்ரீன் லைன் பார்க்குறீங்கன்னா பர்பண்டிகுலர், ஸோ அதுதான் நமக்கு பிளெயின். ஸோ அந்த பிளெயினில் ஏதாவது நீங்கள் ஒரு சைஸஸோ இல்லைனா ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் வரைஞ்சிட்டு ஸோ அந்த பிளெயினோட பாத் வந்து ப்ரொஃபைல் வந்து இந்த ரெக்டாங்கிள் ஃபுல்லாக நமக்கு வரும். உங்களுக்கு புரிஞ்சுக்க நம்புகிறேன், சரிங்களா? ஸோ எடிட் ப்ரொஃபைல் லெஃப்ட் ரைட்டு அதெல்லாம் மாதிரி இருக்கும். அந்த ஆப்ஷனில் உங்களுக்கு எந்த டைரெக்ஷனில் வேணுமோ அந்த டைரெக்ஷனில் நம்ம கொடுத்தா போகிறோம். ஓகே, ஸோ கொஞ்சம் கொடுத்துட்டு அந்த பர்பண்டிகுலரில் சி சேனல் எதாவது வரையணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு சி சேனல் வரைஞ்சி காட்டுறேன். அந்த சி சேனல் இந்த ரெக்டாங்கிள் ஃபுல்லாக எப்படி வருதுங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா, மிரர் பண்ணிக்கிறேன். ஓகே, இல்லை க்ளோஸ் ஆகிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ 3D எடுக்கிறேன். ஸோ இப்போது அந்த ரெக்டாங்கிள் தான் நமக்கு பார்த்து அந்த பெர்பண்டிகுலர் லைனில் தான் நான் ஒரு சி சேனல் வரைஞ்சிருக்கிறேன். அந்த சி சேனல் இப்போ ஓகே கொடுத்தேன் அப்படின்னா ஸோ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சி சேனலில் ரெக்டாங்கிள் பாக்ஸ் நமக்கு க்ரியேட் ஆகிடுச்சு. ஓகே, ஸோ எடிட் ஸ்வீப் கொடுத்தா நம்மளால் அதை எடிட் பண்ணிக்க முடியும். அந்த ப்ரொஃபைல் ஏதாவது சேஞ்ச் பண்ண கூட எடிட் ஸ்வீப் கொடுத்து நம்ம அதை சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஓகே, இது கிளியர் தானே? ஸோ நெக்ஸ்ட் போகலாம். நமக்கு ஒரு சேனல் வேணும், ஒரு ரூஃப் வேணும், அந்த மாதிரி ஆப்ஷன் எல்லாமே இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி நம்மளால் பண்ணிக்க முடியும். ஓகே, ஒரு சேனல் ரூட் பண்ணோம் அப்படின்னா க்ரியேட்டில் ஒரு எக்ஸ்ட்ரூஷன் இது போகிற ஒரு ஃபவுண்டேஷன் நான் பண்ணிக்கிறேன். அந்த ஃபவுண்டேஷனில் அது ஓகே கொடுத்துக்கிறேன். ஸோ அதோட 150 mm நான் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ அந்த ஃபவுண்டேஷனில் ஒரு மெட்டீரியல் கொடுத்துறேன்னா அதை டூப்ளிகேட் பண்ணிவிட்டு ஸோ ஒரு ப்ரௌசர் இருக்கும். நமக்கு எது வேணும், காங்கிரீட் வேணும் அப்படின்னா கூட சர்ச் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா ஆல்ரெடி உங்கள்கிட்ட ப்ரொஃபைல் இருந்துச்சுன்னா அதை லோட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த லோட் பண்ணி எடுத்து நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அசல் ப்ரௌசர் இருக்கும், அது என்ன சர்ச் பண்ணாலும் வரும். உங்களுக்கு தேவையான செலக்ட் பண்ணிவிட்டு கிரே கலரில் வேணுமா இல்லை வேறு ஏதாவது கொஞ்சம் ஸ்ட்ராங்கில் வேணுமா அந்த மாதிரி கூட நம்ம பண்ணிக்க முடியும். மெட்டீரியலில் பை கேட்டகரி இருக்கும், அதை நம்ம எடிட் பண்ணிவிட்டு கலர்ஸ் என்ன சேஞ்ச் பண்ணால் கூட சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஓகே, ஒயர் ஃப்ரேமில் பார்க்கலாம். ரியலிஸ்டிக் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் வந்து ரியல் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கும். இந்த ரியலிஸ்டிக் வியூவில் அவங்களால பார்க்க முடியும். ஸோ இந்த ஃபவுண்டேஷனுக்கு மேலே ஒரு சேனல் க்ரியேட் பண்ணவங்க ஒரு சி சேனல் நம்ம க்ரியேட் பண்ணுறவங்க எப்படி பண்ணுறாங்க பார்க்கலாம். டாப்பியும் எடுத்துகிட்டேன், ஸ்வீப் எடுத்துகிட்டேன். ஸோ ஸ்கெட்ச் பாத் இந்த பாத் வந்து ஸ்கெட்ச் பண்ணுறேன். செட் ஓகே கொடுத்துறேன். அதுக்கப்புறம் எடிட் ப்ரொஃபைலில் லெஃப்ட் எடுத்து இந்த வெர்டிக்கல் பாத்தில் ஒரு சி சேனல் நான் ஸ்கெட்ச் பண்ணுறேன். டைமென்ஷன் ப்ராப்ளம் கொடுக்கல, அவங்களுக்கு என்ன டைமென்ஷனுமோ அது கரெக்டாக தெரிஞ்சுங்க, அந்த டைமென்ஷன் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகே கொடுத்து இப்போ நான் 3D வியூவில் பார்க்குறேன். ஸோ எனக்கு அந்த காங்கிரீட் மேலே ஒரு சி சேனல் வந்துச்சு. ஸோ மவுண்டிங்காக இந்த 2 சேனல் நமக்கு வேணும்னா ஏஜ் 400 அந்த மாதிரி இல்லை எஃப்சியில் 400 பண்ணுறோம் அப்படின்னா இந்த கான்செப்டை சி சேனல் பண்ணி இதுக்கு மேலே போல்ட் நட்ஸ் போட்டு த்ரெட் ஃபிட்டிங் வந்து கூட பண்ணிக்கலாம். சரிங்களா, ரொட்டேட் பண்ணி நம்ம சேம் வச்சுக்கலாம். ஸோ காப்பி பண்ணி ரொட்டேட் பண்ணிக்கலாம். நமக்கு அது வேண்டாம்னா கூட செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு எடிட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த லெவல் வரைக்கணுமோ அந்த லெவல் வரைக்கும்
நம்ம கொண்டு போய் அதில் வச்சுட்டு ஒரு டிக் கொடுத்துட்டோம்னா ப்ரொஃபைல் வந்து அது வரைக்கும் க்ரியேட் ஆகிடும். சேம் அதை அப்படியே மிரர் பண்ணிட்டோம் அப்படின்னா எனக்கு இந்த 2 சைட்லையுமே பேஸ்ட் ஆகிடும். ஓகே, சேனல் நம்ம க்ரியேட் பண்ண காங்கிரீட் பிளாக்குக்கு மேலே க்ரியேட் ஆகிடுச்சு. ஓகே, ஸ்வீப் கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு போகலாம். இந்த டூல்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ண பிறகு ஃபேமிலிஸ் உங்களுக்கு க்ரியேட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு எக்ஸ்ட்ரூஷன் பார்த்துட்டோம், ஸ்வீப் பார்த்துட்டோம், பிளெண்ட் ஆப்ஷன் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த டிஃப்யூசர் நம்ம க்ரியேட் பண்ணோம்னா டிஃப்யூசரில் ஒன் சைடு வந்து நமக்கு சர்க்குலரில் ஃப்ளெக்சிபிள் டக்ட் போட்டோம் அப்படின்னா சர்க்குலரை கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னும் 2 வந்து நமக்கு ரெக்டாங்கிளாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ள டூல்ஸ் நம்ம க்ரியேட் பண்ணுறதுக்கு பிளெண்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? ஸோ ஒன் சைடு நமக்கு அதாவது ரவுண்ட் டு ஸ்கொயர் அந்த மாதிரி கனெக்ஷன் பீசஸ் அந்த மாதிரி க்ரியேட் பண்ணுறப்ப நம்ம பிளெண்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி நம்ம பண்ண முடியும். ஓகே, 1 end சர்க்குலராக இருக்கும், இன்னும் 2 ரெக்டாங்கிள் இல்லை பென்டகனில். ஸோ எந்த மாதிரி ஆப்ஷன் ஆகும், ஒரு 5 ஃபேஸஸ் வேணுமா 6 ஃபேஸ் லெக்ஸுங்க வேணா கூட இந்த ஆப்ஷன் பிளெண்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி நம்மளால் பண்ணிக்க முடியும். எக்ஸாம்பிளுக்கு நான் அதை க்ரியேட் பண்ணிக்கிறேன். ஒரு பிளைன் இங்கே ஒரு பிளைன் இருக்குன்னு வச்சுக்கலாம், மேலே ஒரு பிளைன் இருக்குது. ஸோ செக்ஷனில் காட்டுறேன். ஸோ பாட்டம் பிளைன் ஒன்று இருக்குது, டாப் பிளைன் ஒன்று இருக்குது. சரிங்களா? இப்போ லெஃப்ட் லெவலில் க்ரியேட் பண்ணுறேன். ஸோ பிளெண்டு ஆனால் பாட்டம் பிளைனில் நான் ஒன்று வைக்கணும், டாப் பிளைனில் ஒன்று வைக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ டாப் பிளைன் எடிட்டில் டாப் பிளைன் இருக்குது, அதை ஒரு ரெக்டாங்கிள் வச்சுக்கிறேன். ஸோ அதோட சைஸ் வந்து 600 கொடுத்துக்கிறேன். ஓகே, 606 ஒரு ஸ்கொயர் கிடச்சிருச்சு. ஓகே, ஸோ இதுக்கப்புறமா நான் இது சென்டர் பாயிண்ட் வச்சுக்கிறேன். அப்புறம் வந்து டாப் லைனில், ஸோ பாட்டம் லைனில் இன்னொரு லைனும் வரையணும். ஸோ ப்ராப்பர்ட்டிஸில் ஃபர்ஸ்ட் எண்ட் ஒன்று இருக்கும், செகண்ட் எண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும். சரிங்களா? செகண்ட் எண்ட்னா அடுத்த பிளைன், ஃபர்ஸ்ட் எண்ட்னா இப்போ நம்ம வரைஞ்ச பிளைன். சரிங்களா? இப்போ அதோட ஹைட்டு நம்ம இப்போ எக்ஸ்க்ளூஷனில் பார்த்த மாதிரி தான் அதோட ஹைட் 250 150 அந்த மாதிரி எந்த ரேஞ்சினா கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ எடிட் டாப் கொடுக்குறேன், எடிட் டாப் கொடுத்தோம் அப்படின்னா இது ஃபேட் ஆயிரும். சரிங்களா? இப்போ டாப் லைனில் தான் இருக்கும். அந்த டாப் லைனில் இப்போ நமக்கு என்ன வரையணுமோ அதை நம்ம இப்போ வரைஞ்சிக்கலாம். இன்னொரு ரெக்டாங்கிள் இல்லைனா ரெக்டாங்கிள்லாம் சர்க்கிள் நம்ம எதாவது கூட வச்சுக்கலாம். சரிங்களா? இதோட ஆஃப்செட் கொடுத்துக்கிறேன், ஒரு 150 ஆஃப்செட் கொடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த லைன் எனக்கு ஆஃப்செட் ஆகும். ஓகே கொடுக்குறேன். எனக்கு அது 3Dயில் பார்க்குறப்ப ஸோ மேலே ஒரு ரெக்டாங்கிள் இருக்குது, கீழே ஒரு ரெக்டாங்கிள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு டிஃப்யூஷருக்கு கிளிக் பண்ணலாம். ஸோ சேம் இதை நம்ம ரவுண்ட் டு ஸ்கொயர்னாலும் க்ரியேட் பண்ண முடியும். பென்டகனில் ஹெக்ஸகன் அந்த மாதிரி என்ன வியூனாலும் நம்மளால் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும், 150 250 நமக்கு என்ன ரேஞ்ச் வேணுமோ அதுவும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இப்போ இருக்க ஹைட் பார்த்தீங்கன்னா 150. இப்போ வேணாலும் அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். டூப்ளிகேட் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷன் வரப்போ நமக்கு என்ன ஹைட் வேணுமோ அதில் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். எடிட் பேஸில் இதை சப்போஸ் இதில் ஒரு எனக்கு ஒரு ஹோல் வேணும் அப்படின்னா கூட பண்ண முடியும். ஆஃப்செட் வேல்யூ ஒரு 5 mm கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. ஓகே கொடுத்துட்றேன். நமக்கு
ரெண்டுமே க்ளோஸில் இருக்கணும். ஸோ அப்போ தான் நமக்கு கரெக்டாக ப்ளேஸ் ஆகும், இல்லை நம்ம க்ரியேட் பண்ணுற ஃபேமிலிஸ் எல்லாமே வரும். இப்போ ஓகே கொடுக்குறேன். நீங்கள் கரெக்டாக பண்ணலாம், ரைட் சைடில் வந்து வேறு காமிச்சிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ இப்படி க்ரியேட் பண்ணுறதுக்கு வாய்டுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். நான் அதை உங்களுக்கு எப்படி சொல்கிறேன். ஸோ க்ரியேட் பிளெண்ட் ரெக்டாங்கிள் வரைகிறேன். எடிட் டாப் கொடுத்து டாப் ஒரு சர்க்கிள் வரையணும்னு வச்சுக்கோங்க. ஸோ ஓகே கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி சர்க்கிள் வரைஞ்சிச்சு நமக்கு கிடச்சிச்சா. ஆப்ஷன் வேல்யூ நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களோ கொடுத்துக்கலாம். டிஃபிஷியல் சைடில் நமக்கு ஒரு கனெக்ஷன் வேணும் அப்படின்னா கூட இந்த பிளெண்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி நம்மளால் அதை கொண்டு வந்துக்க முடியும். ரெக்டாங்கிள் வரைஞ்சிக்கிறேன். அதோட சைஸ் 450 450 கொடுத்துக்கிறேன். 450. ஸோ ரெண்டுமே சென்டரில் ரெஃபரன்ஸ் பிளேன் வச்சுக்கிறேன். ரெஃபரன்ஸ் பிளேன் எதுக்கு வைக்கணும், ரெண்டு பக்கம் நமக்கு ஈக்குவலாக இருக்கணுக்காக தான். எடிட் டாப் கொடுத்துறேன். ஸோ டாப்பில் ஒரு அடுத்து ஆஃப்செட் பண்ணிக்கிறேன். 50 mm இல்லை 100 mm சின்னதாக தான் வச்சுருப்பேன். 100 mm ஒரு ஆஃப்செட் பண்ணிவிட்டு ஸோ ஃப்ரண்ட் வியூவில் பார்த்தீங்கன்னா நமக்கு டாப்பில் தெரியுது. ஸோ ஹைட் கம்மி பண்ணிக்கிறேன். எனக்கு இதுக்கு மேலே வந்து எனக்கு ஒரு ப்ரீமியம் பாக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வேணும்னா கூட க்ரியேட் பண்ணிக்க முடியும். ஸோ எக்ஸ்க்ளூஷன் பண்ணிக்கிறேன். செட் பிளெயின் பிக்கப் பிளெயின். ஸோ டாப் லைனை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த இடத்துல பிளானில் போயிட்டு ஒரு ப்ளீனம் பாக்ஸ்க்கான இதை அமைஞ்சிக்கிறேன். ஸோ ஆஃப்செட் வேல்யூ 150 mm கொடுத்து இல்லை 100 mm கொடுத்து 150 பெருசாக இருக்குது. சரிங்களா? அவுட்டர் லைன்லேருந்து ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா 150 mm ஒரு ப்ளீனம் பாக்ஸ் நமக்கு கிடச்சிச்சு. ஸோ ஹைட் வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். பார்த்தீங்களா? ஸோ எக்ஸ்க்ளூஷன் யூஸ் பண்ணியும் இந்த பிக்கப் லைன் யூஸ் பண்ணி மேலே ஒரு ப்ளீனம் பாக்ஸ் நம்மளால் க்ரியேட் பண்ணிக்க முடியும். ஸோ இதோட சைடில் மவுத் பீஸில் கனெக்ஷன் பீஸ் ஏதாவது ஃப்ளெக்சிபிள் டக்ட் வருது, இல்லை சைட்லேருந்து ஏதாவது பிரான்ச் டக்ட் கொண்டு வந்து இதில் கனெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கூட கனெக்ட் பண்ணிக்க முடியும். சரிங்களா? சேம் அதான் முன்னாடி வீடியோவில் பார்த்தோம் எக்ஸ்க்ளூஷன் ஆப்ஷனில். ஸோ எந்த ஃபேஸில் வேணுமோ அந்த ஃபேஸை கிளிக் பண்ணிவிட்டு எவ்வளோ ஆஃப்செட் வேணுமோ அந்த ஆஃப்செட் வேல்யூ ப்ராப்பராக கொடுத்துட்டு அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல ஒரு சின்ன பிரான்ச், அதாவது கனெக்ட் பண்ணுற மவுத் பீஸ் பிரான்ச் க்ரியேட் ஆகிக்கும். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ஃப்ளெக்சிபிள் டக்ட் க்ரியேட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அது எப்படி க்ரியேட் பண்ணி பார்க்கலாம். சேம் நம்ம ஒரு பிரான்ச் டக்ட் க்ரியேட் ஆகிடுச்சு பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த கனெக்ஷனில் ஃப்ளெக்சிபிள் டக்ட்டை கொண்டு வந்து கனெக்ட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இதோட எக்ஸ்க்ளூஷன் வேல்யூ இருக்கும். ஸோ பிளெயின் கரெக்டாக வச்சுட்டு நம்ம ஹோல் வேணும்னா ஸோ அதோட பிளெயின் வந்து ஸோ லெஃப்ட் இருக்கிற பிளெயினை செலக்ட் பண்ணி வச்சாலும் நமக்கு இன்னரில் ஹாலோவாக கிடச்சிடும். ஓகே. ஸோ இந்த மாதிரி கலரால் க்ரியேட் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ மெயின், எக்ஸ்க்ளூஷன், பிளெண்டு, ரிவால்வு, ஸ்வீப்பு இந்த 4 தான் யூஸ் ஆகும். இந்த 4 வச்சு நம்ம எந்த மாதிரி ஃபேமிலி வேணாலும் க்ரியேட் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இதெல்லாமே மெட்டீரியல்ஸ் அடிஷன் அண்ட் சப்ஸ்ட்ராக்ஷன் இருக்கும். ஸோ வாய்ட் ஃபார்ம்ஸ்னால் வாய்ட் பிளெண்டு, வாய்ட் ஸ்வீப்பு, வாய்ட் ஸ்வீட் பிளெண்டு அந்த மாதிரி ஆப்ஷன் தான் இருக்கும். ஸோ அது எல்லாமே அடிஷ்னல், இது எல்லாமே சப்ட்ராக்ஷன் அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கும். சரிங்களா? இப்போ சர்க்கிள் வரைகிறேன். ஸோ கிரியேட் சர்க்கிள் அது எப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நான் ஒரு சர்க்கிள் க்ரியேட் பண்ணிட்டேன். இப்போ இங்கே ஹோல் பண்ணணும் அப்படின்னா சேம் டாப் வியூ கொடுத்துக்கிறேன். க்ரியேட்டில் வாய்ட் ஃபார்ம்ஸ் இருக்குல்ல, அந்த வாய்ட் ஃபார்மில் வாய்ட் எக்ஸ்க்ளூஷன் கொடுத்துறேன். ஸோ பிளெயினில் பிளெயினில் கொடுத்து ஒரு சர்க்கிள் ஒரு செட்டை பிளெயின் கொடுத்து இந்த பிளெயினை செலக்ட் பண்ணிட்டு அதில் சர்க்கிள் வரைகிறேன். திருப்பி கூட சொல்கிறேன், வாய்ட் எக்ஸ்க்ளூஷன் சர்க்கிள் வரைஞ்சிடுறேன். கீழே வந்து ஒரு ஹோல் இருக்குது தெரியுது பார்த்தீங்களா? ஸோ அந்த ஹோலோட ஹைட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலமாக அங்கே ஒரு ஹோல் போட்டுக்கலாம். ஸோ யாருக்கு எடுத்தாலும் டோட்டல் நமக்கு ஹோல் ஆயிரும். பார்த்தா தெரியல. ஸோ இந்த மாதிரி பிளாக்குள்ளே நமக்கு ஏதாவது சப்போஸ் ஒரு ஹோல் வேணும், இல்லைனா ஒரு ஹாலோ வேணும் அப்படின்னா
வாய்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி நம்மளால் பண்ணிக்க முடியும். ஓகே, மேக்ஸிமம் இந்த ஷேப்ஸ் மட்டும் தான் நமக்கு, இந்த கமெண்ட்ஸ் மட்டும் தான் நம்ம ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணுவோம் ஒரு ஃபேமிலி க்ரியேஷனுக்கு. ஸோ இதுவுமே நமக்கு போதுமானதாக இருக்கும். ரெக்டாங்கில் ஒரு க்ளோஸ் லூப் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறேன். ஸோ அந்த இடம் மட்டும் நம்ம கட் ஆகணும் அப்படின்னா கூட வீடியோவில் பார்க்குறப்ப கட் ஆகி தெரியும். ஓகேங்களா, இந்த போர்ஷன் மட்டும் கட் ஆகிருப்பாரு. ஸோ மெக்கானிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் ஏதாவது வரைகிறப்ப இந்த மாதிரி கட் பண்ணி அதில் வந்து நம்ம குரூப் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஆஃப் கட் பண்ணோம், என்ன மெட்டீரியல் நம்ம மூவ் பண்ணிக்கலாம், ஆஃப் கட் இல்லை ஒரு சின்ன குரூப் இல்லைன்னா அவங்க பிஞ்ச் பண்ணுறாங்க, அந்த மாதிரி என்ன மாதிரி வேணாலும் இந்த வாய்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி நம்மளால் அதை பண்ணிக்க முடியும். ஓகே, ஷார்ப் எட்ஜஸ் வேணால் அதை அப்படி மிரர் பண்ணி கொடுத்தாலும். ஸோ இந்த மாதிரி டூல்ஸ் அவங்க அந்த 13 டூல்ஸ்லாம் பண்ணுவாங்களே, லேப் ஒர்க் பண்ணுறப்ப ஸோ அதோட டூல்ஸோட சைஸ் எதை வேணும் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே இங்கே பண்ண முடியும். இங்கே ஓப்பனிங் வேணும் அப்படின்னா கூட லைன் எடுத்து சின்னதாக ஓப்பன் கொடுத்தாலும் பண்ண முடியும். காப்பி பண்ணுறப்ப மல்டிபிள் ஆப்ஷனை டிக் பண்ணிவிட்டு காப்பி பண்ணிங்கன்னா கண்டினியூஸாக மேலே காப்பி ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி எனக்கு உள்ள ஒரு த்ரெட்டு வேணும் அப்படின்னா இந்த வாய்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி நம்மளால் பண்ண முடியும். அக்சஸ் லைன் ப்ராப்பராக கொடுத்து ரோல் பண்ணிக்கோங்க. ஸோ சென்டர் போர்ஷன் கட் ஆகி உள்ள த்ரெட்டு தெரியுது பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த மாதிரி வாய்ட் யூஸ் பண்ணி இன்னர் டயரில் ஹாலோ இந்த ஹோல்ஸ் எல்லாமே மேக் பண்ணிக்க முடியும். சேம் வாய்ட் ரிவால்வ் வாய்ட் ஸ்வீப்பும் அதே மாதிரி தான். ஸோ நீங்கள் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கிட்ட மோஸ்ட் பாயிண்ட் கொண்டு போனாலும் அது எப்படி ஒர்க் ஆகுங்கிறத ஒரு சின்னதாக ஒரு சிமுலேஷன் வந்து காமிச்சிடும் நமக்கு. கண்டினியூஸாக நீங்கள் ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பண்ண வந்து உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிரும். அண்ட் டைம் கன்சம்ஷன் உங்களுக்கு அடுத்த ஃபேமிலி கிரியேட் பண்ணுறப்ப டக்டிங்கில் டிராஃப்டிங்கில் மாடலிங் பண்ணுறப்ப நம்ம ஒரு கம்மி டைம் எடுக்கும் வென் கம்பேர்ட் டு அதர்ஸ். சரிங்களா, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்து ஃபர்தர் கண்டினியூஷன் பார்க்கலாம். சரிங்களா, தேங்க்யூ. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. தேங்க்யூ.